இந்த விஷயத்தை மட்டும் யாருமே உங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க. ஹாய் எவ்ரிவன், இது டே 12. பைபிளில் ஒருத்தர் நோவான்னு இருந்தார். அவர்கிட்ட கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒரு பெரிய கப்பலை கட்டு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, அந்த காலத்தில் மழைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் மழை வரப்போகுது பூமியில். இவர் பீப்புள்கிட்ட போய் சொல்கிறாரு, ஒரு பெரிய மழை வரப்போகுது, இது மாதிரி கடவுள் எனக்கு வந்து கப்பலை கட்ட சொல்லியிருக்காரு. பீப்புளெலாம் சிரிக்கிறாங்க, அவரை வந்து பழிச்சு பேசுகிறாங்க. ஆனால் இவர் பெய்த்த விடாமல் ஒவ்வொரு நாளும் கப்பலை கட்டிக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நாள் ஆகுது, ஒரு பெரிய மழை ஒன்று வருது. அந்த மலையோட தண்ணீர் வந்து பூமியில் 40 நாளைக்கு இருக்குது. அப்போ என்னாச்சுன்னா, நோவாவோ அவர் குடும்பமோ அந்த கப்பல் ஏறி தப்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் ஃபெய்த்து. நாளைக்கு செத்துருவும் தெரிஞ்சிருந்தோம், நம்ம டெய்லி ஒர்க் பண்ணுறோம், சாப்பிட்றோம், ஃப்யூச்சருக்காக பிளான் பண்ணுறோம். அதே ஃபெய்த்தை நம்ம லைஃப்பில் இன்க்ளூட் பண்ண மாட்டேங்கிறோம். வெறும் 2 மாதம் மட்டும் ஜிம் போயிட்டு ரிசல்ட் வரலன்னு ட்ரை பண்ணிடுறோம். வெறும் கொஞ்ச நாள் மட்டும் பிஸ்னஸ் பண்ணிட்டு ரிசல்ட் வரலன்னு ஸ்டாப் பண்ணிடுறோம். ஃபெய்த்துனா ரிசல்ட் வர வரைக்கும் ஒர்க் பண்ணணும். வெற்றி எப்போ வருன்றது நமக்கு தெரியாது, ஆனால் வரும். ஸ்டே டியூன்ட்.